கடந்த 5 வருஷமா உங்க எம்எல்ஏ அரசன் அசோகன் அவர்களோட செயல்பாடுகளை பத்தி சொல்லுங்க. எல்லாமே நல்ல விஷயமாக தான் பண்ணியிருக்காரு. இங்கே சாலை வசதி, பிறகு ஸ்கூலில் ஒரு கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க, பிறகு ஃபயர் ஒர்க்ஸுக்கெலாம் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. மக்கள்கிட்ட அவரோட அணுகுமுறை எப்படி இருக்கும்? நானே நேரில் போய் பார்த்துருக்கேன், அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். வரப்போற எலெக்ஷன்ல சிவகாசியில் மறுபடியும் அவர் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டிடுறாரு. ஸோ மக்கள் ஆதரவு அவருக்கு எப்படி இருக்கும்? இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்குது. அவர் வந்தால் இன்னும் மேலும் பல திட்டங்களை செயல்படுத்துவார் நம்புகிறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியில் போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரசின் நமது வெல்லும் வெற்றி வேட்பாளர் அரசன் அசோகன் அவர்களுக்கு வரிசை எண் 1 அழுத்தி கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர். மறந்து விடாதீர்கள், நமது வரிசை எண் 1 நமது வெல்லும் வெற்றி வேட்பாளர் அரசன் அசோகன் அவர்கள். நமது வெற்றி சின்னம் கை சின்னம்.